Hare Krishna. Hare Krishna devotees. இன்னைக்கு நம்ம பகவத்கீதை 18 டேஸ் இது கோர்ஸ்ல நம்ம வந்து லெவல் 1ல 16th சாப்டர்ல நம்ம இருக்கோம். சரிங்களா? இந்த சாப்டரோட பேர் வந்து தெய்வாசுர சம்பந்த விபாக யோகா. அதுதான் வந்து இந்த சாப்டரோட பேரு. இதுல என்ன அப்படின்னு பார்க்க போறோம், நம்ம என்ன இந்த சாப்டர்ல தெரிஞ்சுக்க போறோம்னா தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்போ நம்ம நேத்திக்கு என்ன பார்த்தோம், 13th சாப்டர்ல ஒரு பேனியன் ட்ரீ இருக்கு, அதோட வேர் வந்து மேல் நோக்கியும் இல்ல கிளைகள்லாம் கீழ் நோக்கியும் இருக்கு. அப்புறம் அதோட உப கிளைகள்லாம் வந்து நிறைய என்னது இந்த சென்சஸ் அதெல்லாம் வந்து நம்ம வந்து கிராட்டிபிகேஷன் பண்றதுக்காக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது ரொம்ப என்டாங்கிள்டான ஒரு பேனியன் ட்ரீ. ரொம்ப வந்து நம்மளால என்னது ஈஸியா இதுல இருந்து வெளியில வர முடியாது. ரொம்ப என்னது ஆழ்ந்து நல்ல ஊடுருவி இருக்கிற ஒரு ஆலமரம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம். அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட நிழல். அதுதான் அது வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஏன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல அன்பு இருக்கும், அன்கண்டிஷனல் லவ் இருக்கும். இங்க இருக்கிறது லஸ்ட். நிரந்தரமா யார் மேலேயுமே நம்ம வந்து அன்பை வந்து நம்ம வந்து வச்சிருக்கவே மாட்டோம். அப்படியே வச்சிருந்தாலும் அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமும் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாமே வந்து என்னன்னா மெட்டீரியல் வேர்ல்ட்ல எல்லாமே என்னன்னா ஒரு டெம்பரவரியா எதுவுமே வந்து என்னன்னா ஒரு எல்லாமே எப்பயுமே சந்தோஷமா இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஆனா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல பகவானோட நம்ம இருக்கும்போது எல்லாமே எப்படி இருக்கும், நம்மளுக்கு நித்தியமான சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். நிறைய டிஃபரன்ஸும் பார்த்திருக்கோம் மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும். அதுல அப்போ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட நிழல் தான் இந்த மெட்டீரியல் உலகம். அங்க என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இங்கேயும் இருக்கும். ஆனா இங்க உள்ளது எல்லாமே என்னது, இந்த காணல் நீர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு விஷயம். நிறைய மிசரிஸும் இங்க கலந்திருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம், நேத்து பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி எதனால வந்து நம்மளுக்கு வந்து இந்த என்டாங்கிள்மெண்ட் எல்லாம் வருது அப்படின்றத பார்க்கும்போது இந்த சென்சஸ் கிராட்டிஃபை பண்ணிக்கிற அந்த ஒரு விருப்பம் இருக்கிறதுனாலதான் நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட என்டாங்கிள்மெண்ட் வருது அப்படின்றத பார்த்தோம், முக்குணங்கள்னால இல்லைங்களா? ஏன்னா இந்த மெட்டீரியல் நேச்சரே முக்குணங்கள் ஆனதுதான். அதாவது சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். அப்போ யார் யாரெல்லாம் தெய்வீக குணத்துல இருக்காங்களோ அவங்களாம் என்ன ஆவாங்கன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து எலிவேட் ஆகி லிபரேட் ஆவாங்க. யார் யாரெல்லாம் வந்து அசுர இயல்புகளோட இருக்காங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் கீழ் நோக்கி போய் பாதாள லோகம் வரைக்கும் அவங்க போயிடுவாங்க. இதை நம்ம நேத்து சாப்டர்ல பார்த்தோம். அப்போ தெய்வீக இயல்பு எப்படி இருக்கும், அசுர இயல்பு எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம கிட்ட அசுர இயல்புகள் இருந்ததுன்னா அதை நம்ம என்ன பண்ணணும், தெய்வீக இயல்புக்கா நம்மள மாத்திக்க முடியும் இல்லைங்களா? அதனால பகவான் வந்து தெய்வீக இயல்பை பத்தியும் அசுர இயல்புகளை பத்தியும் இந்த சாப்டர்ல 16th சாப்டர் நம்மளுக்கு சொல்றாங்க, அர்ஜுனருக்கு உபதேசம் பண்றாங்க. அது நமக்கானது. அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரேயர்ஸ் சொல்லலாம். ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாத்தான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण माताजी. படிக்கிறேன் மாதாஜி. 16ல 1 2 3 மூணு ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. हरे कृष्ण. श्री ओम श्री कृष्ण परब्रह्मणे नमः. श्रीमद् भगवद्गीता अथ षोडशोऽध्यायः. दैवासुर संपत् विभाग योगः. श्री भगवानुवाच अभयं सत्त्व संसुत्तिर्ज्ञान योग व्यवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधः त्यागा शान्तिरभैसुनं दया भूते स्वलोप्लुत्वं मार्त्वं ह्रीरसाबलं तेजक्षमा धृति सौसम् अत्रोहो नादिमानिता
பவந்தி சம்பதம் தைவி அபிஜானதஸ்ய பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். ஃபர்ஸ்ட் வந்து தெய்வீக இது குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு டிவோட்டிஸ் கிட்ட இருக்க வேண்டிய குவாலிட்டிஸ். 26 குணங்கள் இதுல இருக்கு. இது அத்தனையும் இது ஒரு டிவோட்டிஸ்க்கு குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? 26 குணங்கள். அச்சமின்மை. ஃபர்ஸ்ட் வந்து பயம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கும்போது நம்மள யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா? எந்த ஒரு நெகட்டிவ் ரிசோர்ஸும் நம்ம கிட்ட வராது. அச்சமின்மை. அதாவது இது வந்து பகவான் வந்து நம்மளுக்கு இப்ப பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜ் தான் நம்ம ரொம்ப காமனா நம்ம வந்து ரொம்ப அதான் ரொம்ப ஸ்ட்ராங் ஃபெய்த்ஃபுல் டிவோட்டிஸ் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? எதுக்குமே அவங்க என்ன பண்ணல, பயப்படவே இல்லை. அப்போ அச்சமின்மை அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே. பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ற எந்த ஒரு டிவோட்டியும். ஏன்னா அச்சம்ன்றது எதனால நம்மளுக்கு வருது? எப்பயுமே நம்ம வந்து கவலையிலேயே இருப்போம் இல்லைங்களா? அந்த கவலை எதனால வருது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா எல்லாமே இந்த மெட்டீரியல் வேர்ல்டு சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும். ஏன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல எனக்கு இது கிடைக்குமோ கிடைக்காதோ, என்னை இவங்க இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதை பத்தி கவலைப்பட்டாலும் அது கண்டிப்பா என்னவா இருக்கும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள விஷயத்தால மட்டும்தான் நம்மளுக்கு கவலைன்றதே இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி அதனால நம்மளுக்கு என்ன வரும், பயமும் வரும். கிடைக்குமோ கிடைக்காதோன்னும் போது கவலை வரும், அதனால அச்சமும் வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம பகவானோட ஸ்பிரிச்சுவலா நம்ம இருக்கும்போது ஆத்மாவுக்குன்னு எதுவுமே இந்த மெட்டீரியல் உலகத்துல சம்பந்தம் இல்லை இல்லைங்களா? அப்போ அது என்ன பண்ணாது, எதை பார்த்தும் அது, ஏன்னா ஆத்மாக்கு அழிவும் கிடையாது. ரெண்டாவது அது பகவானோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கு. அப்போ அச்சமின்மைன்றதா இருக்கலே முதன்மையான ஒரு விஷயமா ஒரு டிவோட்டிஸ் கிட்ட இருக்கும். எதை பார்த்தும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. ஆனா அது வந்து அந்த ஒரு அகங்காரத்துல அந்த பயம் கிடையாது. ஒரு ப்ரைட்ல என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படி கிடையாது. பகவான் ஒண்ணு சோல் வந்து நித்தியமானது. அதுக்கப்புறம் வந்து பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது பகவானோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கும்போது அவங்களுக்கு என்னது பயம்ன்றது அவ்வளவா வராது. அச்சம் அது அது வந்து வராது. இன்னொன்னு எல்லாமே இந்த மெட்டீரியல் வேர்ல்ட பொறுத்த வரைக்கும் தான். இன்னைக்கு இது நடந்துருமோ, எனக்கு இந்த இப்படி நடந்துரும் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், எல்லாத்துக்கும் ஒரு பயம்ன்றது இந்த மெட்டீரியல் விஷயத்துக்கு தான். அப்போ டிவோட்டிஸ் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த மெட்டீரியல் விஷயத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. சோ அவங்களுக்கு அந்த அச்சமின்மை அப்படின்றது இருக்கவே இருக்காது. இதுதான் வந்து ஃபியர்லெஸ்னஸ் சொல்லுவோம். இது ஒரு குணமா இருக்கும். தனது நிலைமையை தனநிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்றது. அதாவது தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். எப்பயுமே கிளென்லினஸ், மன தூய்மை, அப்புறம் புற தூய்மை. இது ரெண்டுமே வந்து அதாவது கிளென்லினஸ் இஸ் காட்லினஸ் அப்படின்னு வந்து ஒரு வாக்கியம் இருக்கு. நம்ம பகவான் கிருஷ்ணரை வந்து வழிபடணும் அப்படின்னா மன தூய்மையும் இருக்கணும், புற தூய்மையும் இருக்கணும். இது ரெண்டுமே இருந்தாதான் பகவானை நம்ம அடையவே முடியும். சரிங்களா? அப்போ தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ நிறைய தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய நிறைய ஞானத்தை வளர்த்துப்பாங்க. ஆன்மீகமான விஷயங்கள். ஞானி அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? யாரெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து 7th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா ஞானி, அப்புறம் வந்து ஜிக்ஞாசு அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் வந்து யாருக்கு வந்து வெல்த் வேணுமோ அவங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்க இப்படி 4 பேர் வந்து பகவானை வந்து வழிபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல ஞானின்றவங்க நிறைய பகவானை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஸ்பிரிச்சுவலா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. அப்ப அவங்களுக்கு எதுல விருப்பம் இருக்கும், அதாவது தெய்வீக குணம் உள்ளவங்களுக்கு அச்சமின்மை ஒரு ஒரு குணமாவும், தனது நிலைமையை தூய்மைப்படுத்துதல், அதாவது எப்பயும் கிளென்லினஸோட இருப்பாங்க. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல் அவங்களுக்கு ரொம்பவே விருப்பம் இருக்கும். சரிங்களா? அப்புறம் தானம், சுய கட்டுப்பாடு, தானம் பண்ணுவாங்க. நிறைய வந்து ஆஸ்டிரிட்டி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல்டா இருப்பாங்க. அதாவது எப்படி வேணாலும் அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து அவங்க லீட் பண்ண மாட்டாங்க. தர்ம வழியில தான் இருக்கணும்னா அப்படிதான் இருப்பாங்க. பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் இந்த முறையில தான் பண்ணணும்னா அப்படிதான் இருப்பாங்க. அதாவது சுய கட்டுப்பாடு அவங்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். யாகம் செய்தல், யாகங்கள்லாம் செய்வாங்க. வேதங்களை கற்றல், வேதங்கள் படிக்கிறது, இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம், இந்த ஸ்லோகங்கள்லாம் கத்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கிறதுல அவங்க விருப்பப்படுவாங்க. தவம், தவம்ன்றது நம்மளுக்கு கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம் தான் நம்ம செய்யறோம் இல்லைங்களா? ஹரிநாம சங்கீர்த்தனம், அதுதான் தவம். அதுலயும் வந்து அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். எளிமை, எப்பயுமே எப்படி இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளிசிட்டியா இருப்பாங்க. ரொம்ப ஆடம்பரமெல்லாம் எதுவும் அவங்க வந்து காமிச்சுக்க மாட்டாங்க. எளிமையா இருப்பாங்க. அஹிம்சை, எந்த ஒரு உயிரினத்தையும் ஹர்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? எல்லா உயிரினமும் யார்கிட்ட இருந்து வந்தது, பகவான் கிட்ட இருந்து வந்தது. அப்போ அவங்க எல்லா உயிரினத்தையும் சோலாவும் அதுக்குள்ள சூப்பர் சோல் இருக்கிறதாவும் பாக்குறதுனால எப்பயுமே அஹிம்சையோட இருப்பாங்க. வாய்மை, உண்மையே பேசுறவங்களா இருப்பாங்க. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை,
கோபம் வந்து அவங்களுக்கு லேஸ்ல வராது. அது அது எப்படி வராது? எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்டிங் பண்ணும்போது நம்ம மனது என்ன ஆயிடும்னா, ஒரு மாரி ஸ்டெபிலைஸ் ஆயிடும். நீங்க இது வந்து எல்லாருமே அனுபவத்துல பார்த்த ஒரு உண்மை. சாண்டிங் எவ்வளோ பண்றோமோ, அந்த அளவுக்கு நம்மளுக்கு கோபம்ன்றதெல்லாம் வராம, நம்ம மனம் வந்து ஒரு மாரி ஸ்டேபிளா வந்து நம்மளுக்கு வந்துடும். சரிங்களா? அப்ப கோபமும் உங்களுக்கு வராது. அதுவும் இல்லாம கோபப்படுறதுக்கு காரணம் என்னது? இந்த மெட்டீரியல் வேல நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆசைப்படுவோம். அது கிடைக்கல. இல்ல யாராவது நம்மளுக்கு வந்து அ நம்ம பேச்ச கேட்கல, நம்ம எதிர்பார்த்த மாரி நடந்துக்கல அப்படின்னா தான் நம்மளுக்கு என்ன வரும்? கோபம் வரும். அதுவும் இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்னால தான். மத்த லிவிங் என்டிட்டியோட நம்ம கான்டாக்ட்ல இருக்கனால தான் நம்மளுக்கு கோபம் வருது. இல்லைங்களா? இல்லன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு தவறுதல் நடந்தது அப்படின்னா, நம்ம செஞ்ச கர்மத்தினால இப்படி வந்துருச்சுன்னு கோபப்படுவோம். அப்போ எதா இருந்தாலும் இந்த மெட்டீரியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் நம்மளுக்கு அந்த ஏமாற்றம் வரும். ஏமாற்றம் வரும்போது நம்மளுக்கு கோபம் வருது இல்லைங்களா? அப்போ ஒரு டிவோட்டி என்ன பண்ணுவாங்க? எப்பயுமே இந்த மெட்டீரியல் விஷயத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் குடுக்க மாட்டாங்க. சோ அவங்களுக்கு ஏமாற்றம்ன்றது இருக்காது. அப்ப அவங்களுக்கு கோபத்திலேருந்து விடுபட்ட தன்மை இருக்கும். துறவு. அதாவது ஆ ஆ துறவு துறவுன்றது நம்ம பார்த்தோம்ல 3 சாப்டர்ல. அதாவது வெளியில பார்க்கறதுக்கு நல்ல இது டிவோட்டி மாரி இருந்துட்டு, உள்ளுக்குள்ளார மெட்டீரியல்ஸ் அண்ட் என்ஜாய்மென்ட்ஸ் அதுக்கப்புறம் வந்து இந்த அசுர குணங்கள்லாம் வச்சிருக்கிறது பேர் துறவு கிடையாது. எப்படி இருக்கணும்? மனதளவுல ச இந்த மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் குடுக்காம, பகவானுக்கு நெறைய இம்பார்ட்டன்ஸ் குடுத்து, அவங்களுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம் இல்லைங்களா? அதுதான் உண்மையிலே உண்மையான துறவு. அ துறவுல அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். அப்புறம் சாந்தி. எப்பயுமே அமைதியா இருப்பாங்க. எது நடந்தாலும் அவங்களால வந்து அமைதியா இருக்க முடியும். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. அடுத்தவங்க கிட்ட ஃபால்ட் ஃபைண்டிங் பண்ணவே மாட்டாங்க. இவங்க இப்படி தப்பா இருக்காங்க, அப்படி இருக்காங்கன்றத அவங்க பண்ண மாட்டாங்க. எல்லா உயிரினங்களின் மீதும் கருணை. கம்பேஷனேட்டா இருப்பாங்க. அர்ஜுனன் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு ஆப்போசிட் டீம்லயும் வந்து என்னது, அவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்துருமே அப்படின்னு அவங்க வந்து அ அ கருணை இதோட இருக்காங்கல்ல, குணத்தோட. அந்த மாரி எல்லா உயிர்களிலும் கருணையோட இருப்பாங்க. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. ஆசையே இருக்காது டிவோட்டீஸ்க்கு. ஏன்னா மெட்டீரியல் வேர்ல்டுல என்ன ஆசை? ஆசை இருக்குன்னா, அது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது தான் ஆசை இருக்கும் அவங்களுக்கு. அப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து அவங்களுக்கு பேராசைலாம் இருக்காது. அப்ப பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. கண்ணியம். ரொம்ப கண்ணியமா இருப்பாங்க. வெட்கம், மன உறுதி, அ ரொம்ப ஸ்ட்ராங் நேச்சரா இருப்பாங்க. யார் ஒருத்தங்க டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்காங்களோ, அவங்களுக்கு மன உறுதி ரொம்பவே அ அதிகப்படியா இருக்கும். அதனால தான் கிட்ஸுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதைய சொல்லி தரணும். ஏன்னா, அவங்களுக்கு தான் மன உறுதின்றது ரொம்பவே அவசியம். அதுவும் இந்த மாரி ஒரு சிச்சுவேஷன்ல. அது மன உறுதின்றதும் ஒரு டிவோட்டியோட குணமா இருக்கும். வீரம். எப்பயுமே என்னது பயந்துலாம் இருக்க மாட்டாங்க. எந்த இடத்துல அதர்மம் இருக்கோ, அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க? போராடுவாங்க. சரிங்களா? வீரம். மன்னிக்கும் தன்மை. எல்லாரையும் வந்து மன்னிச்சுருவாங்க. யாரோட தவறையும் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம அம்பரீஷ் மகாராஜ பார்க்கலாம், பிரகலாத் மகாராஜ பார்க்கலாம் இல்லைங்களா? எந்த டிவோட்டியுமே வந்து பழி வாங்குன மாரி ஒரு விஷயம் நம்ப பார்த்திருக்கவே முடியாது. எல்லாரையுமே அவங்க என்ன பண்ணிருவாங்க? மன்னிச்சுருவாங்க. ஏன்னா எல்லாமே அந்த முக்குணத்தின் அடிப்படையில தான் செயல்படுது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கும்போது, அந்த மனிதன் மேல அவங்களுக்கு சூப்பர் சோலா பார்க்கும்போது, அவங்களுக்கு அவங்களோட குறைகள் தெரிய வராது. அப்படியே குறைகள் செஞ்சாலும் அத மன்னிக்கிற தன்மையும் அவங்களுக்கு வந்துரும். அதுக்கப்புறம் தைரியம். ரொம்ப தைரியமானவங்களா இருப்பாங்க. தூய்மை, பொறாமையின்மை. யார பார்த்தும் பொறாமைப்பட மாட்டாங்க. மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். நம்மள வந்து ஒருத்தவங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலாம் அவங்களுக்கு இருக்காது. ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடன் உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இவ்வளவு குணங்களும் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, சார்ட் போட்டு வச்சுட்டு, இதுல ஏதாவது ஒரு ஒரு சில குணங்கள் இல்ல அப்படின்னா, அத நம்ம என்ன பண்ணிடணும்? நம்ம வளர்த்துக்கணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தெய்வீக குணத்தோட இருந்து, நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி, தெய்வீக குணம் இருந்தா எங்க போவோம்? எலிவேட் ஆயி லிபரேட் ஆக முடியும் அப்படின்றத நேத்து சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அது மாரி நம்மளால பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி லிபரேஷன் கிடைக்கும். அதுவும் இல்லாம இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் இந்த இந்த நல்ல குணங்களோட இருந்தோம்னாலே நம்மளையும் நம்மளுக்கு பிடிக்கும், மத்தவங்களுக்கும் நம்மள பிடிக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.4. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஆ. தம்போ தர்போபிமானச்ச क्रोध பாருஷ்யமேவ ச அஜ்ஞானஞ்சாபிஜாதஸ்ய பார்த்த சம்பதமாசுரீம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருத்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்பு உடையவர்களின் குணங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அசுர குணம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா,
தற்பெருமை, தன்னை பத்தி பெருமையா பேசிப்பாங்க. அது கண்டிப்பா வந்து ஒரு டிவோட்டீஸ் கிட்ட இருக்காது. ஏன்னா அவங்க எதுவுமே என்னது பகவானோட அனுகிரகத்துல இன்டெலிஜென்ஸ் பகவான் குடுத்தது. அப்போ அந்த இன்டெலிஜென்ஸ வச்சு அவங்க லைஃப்ல என்ன அச்சீவ் பண்ணாலும் அது என்னது பகவானால அவங்க அத அச்சீவ் பண்றாங்கன்றத அவங்க எடுத்துப்பாங்க. அந்த தாத்பரியத்துல தான் அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க செய்வாங்க. அப்ப அவங்ககிட்ட தற்பெருமைன்னு இருக்காது. ஆனா இதே வந்து அசுர குணம் உள்ளவங்க எல்லாமே தான் செஞ்சது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப தற்பெருமையோட இருப்பாங்க. அகந்தை, ரொம்ப ப்ரைடா இருப்பாங்க. சரிங்களா? அதாவது என்னது? அகந்தையோட அவங்க இருப்பாங்க. வீண் அபிமானம், அப்புறம் கோபம். கோபமும் ரொம்ப இருக்கும். கொடூரம். எல்லாரையும் கண்டபடிக்கு அவங்க ஹர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. எத பத்தியும் ஒரு க கருணையே இருக்காது. ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணுவாங்க. அறியாமை. அவங்களுக்கு வந்து இல்யூஷன் அதுவும் வந்து இருக்கும். புரிதல் இல்லாம அவங்க இருப்பாங்க. ஆகியவை அசுர இயல்பு உடையவர்களின் குணங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 6 குணங்கள இங்க சொல்லியிருக்காங்க. தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை. இதெல்லாமே அசுர குணத்தை சேர்ந்தவை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.5. दैवी संपत् विमोक्षाय निबन्धाया सुरीमदा मासु सह संपदं दैवी अभिजादोषि पाण्डव. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 26 குவாலிட்டிஸ். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு முக்தி தரக்கூடியவை. அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. ஏன்னா அதுல பார்த்தது எல்லாமே நம்மள என்ன பண்ணும்? இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட நம்மள பந்தப்படுத்துறோம். முக்குணங்கள் அடிப்படையில இது என்னது? இது எல்லாமே வந்து இக்னோரன்ட் மோட்ல வருது இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு என்ன ஆயிடுது? பந்தம் ஏற்படும். அப்ப அந்த மாரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல பிறந்து இறந்து அந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாத, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. எதுக்காக இதை இங்க கோட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா இங்க அர்ஜுனன் இங்க இப்ப எங்க இருக்காங்க? போர் பண்ண போறாங்க இல்லைங்களா? போர் பண்ணும்போது நிறைய உயிர்கள் அவங்க என்ன பண்ணணும்? கில் பண்ணணும் இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு ஒரு மனசுல ஒரு டக்குன்னு ஒரு எண்ணம் வந்திருக்கும் இல்லைங்களா? அப்பனா நான் வந்து அசுர குணத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழுந்துரும். அதனால அதுக்கு முன்னாடி பகவான் என்ன சொல்றாங்க? பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். அப்ப போர் பண்றது நல்ல விஷயமான்னு கேட்டா தர்மத்துக்காக பண்ணலாம். ஒரு ஆர்மி பீப்புள் வந்து கண்ட்ரியை சேஃப்கார்ட் பண்றதுக்காக பார்டர்ல நின்னு போர் பண்றதுன்றது நல்ல ஒரு விஷயம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு போலீஸ் வந்து ஒரு திருடனையோ இல்ல யாரோ ஒரு அதர்மம் பண்றவங்க அவங்க வந்து தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல விஷயம். அதுல வந்து தப்பு வராது. தர்மத்துக்காக செய்யும்போது அது தப்பு கிடையாது. ஆனா நம்மளோட ஓன் விஷயத்துக்காக யாரையாவது வந்து நம்ம வந்து கஷ்டப்படுத்துறோம் அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்ததுன்னா இப்ப போலீஸா இருக்கிறவங்களே கூட டியூட்டில இருக்கும்போது இந்த ஒரு ஒரு தப்பு செய்யறவங்க அவங்க தண்டனை கொடுக்கலாம். ஆனா அதே அதே வந்து அவங்க வந்து டியூட்டி இல்லாத சமயத்துல அவங்க வந்து அதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆயிடும்? அவங்களுக்கும் வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான். அதாவது தர்மத்துக்காக பகவானுக்காக செய்வது அது என்ன ஆகும்? நம்மளுக்கு நல்ல விதமா அமையும். அது நம்மளோட சுயநலத்துக்காக நம்மளோட விஷயத்துக்காக செய்யும்போது அது வந்து தப்பாகும். அப்போ இப்போ வந்து அர்ஜுனன் போர் பண்ண போறாங்க. எதுக்காக போர் பண்ண போறாங்க? அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சந்தோஷத்துக்காக பண்றாங்கன்னா இல்ல. தர்மத்துக்காக பகவானுக்காக பண்றாங்க. அதனால பகவான் இங்க என்ன சொல்றாங்க? பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றதாங்க கோட் பண்ணி கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.6. दौभूत सर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरसग प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர் வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். 2 வகைதான். ஒண்ணு தெய்வீகமானவர்கள், இன்னொன்னு அசுர குணம் உள்ளவங்க. தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. இதுக்கப்புறம் அசுர குணம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பத்தி பகவான் வந்து விளக்கமா சொல்ல போறாங்க. ஏன்னா தெய்வீக குணத்தை நம்ம 12th சாப்டர்ல பார்த்திருக்கோம், 13th சாப்டர்ல பார்த்திருக்கோம், இப்ப 16th சாப்டர்ல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ இனிமே பார்க்க போறது பகவான் நிறைய அசுர குணங்கள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத அர்ஜுனருக்கு சொல்ல போறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.7. प्रवृत्तिञ्च निवृत्तिञ्च जनान विदुरासुराः न सौसन्नाभिचाचारो न सत्वं तेषु विद्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. அதாவது அசுர குணத்துல இருக்கிறவங்களுக்கு எது நல்லது கெட்டது அப்படின்றது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அது புரியவே புரியாது. சாஸ்திரம் தெரிஞ்சாதானே அது தெரியும்.
இது இது செய்யணும், இது இது செய்யக்கூடாது, தர்மம் அதர்மம் அதெல்லாம் சாஸ்திரம் படிச்சவங்களுக்கு தெரிய வரும். ஆனா வந்து அசுரகுணம் உள்ளவங்க சாஸ்திரத்தை நம்ப மாட்டாங்க, பகவான் இருக்காங்கன்றத ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப எது செய்யணும் செய்யக்கூடாதுன்ற அந்த கைடன்ஸும் அவங்களுக்கு கிடைக்காது. பகவானின் சாஸ்திரத்தையும் நம்மளனா யாரு அவங்களுக்கு சொல்ல முடியும் இது நல்லது கெட்டதுன்னு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, எது செய்யணும் தெரியாம அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அததான் இங்க சொல்லியிருக்காங்க, அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. எப்படி வேணாலும் வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க. சரிங்களா? தூய்மையா இருக்கணும் தெரியாது, மனதளவிலும் தூய்மையா இருக்கணும் தெரியாது. அப்புறம் முறையான நடத்தையும் இருக்காது, ஒழுக்கம் இல்லாம அவங்களோட நடத்தைகள் இருக்கும். வாய்மை, அதுவும் ட்ரூத்ஃபுல்னஸும் அவங்க கிட்ட இருக்காது. சரிங்களா? ஏன்னா பயம், அதாவது தவறு செஞ்சா நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்றது தெரியாது. பகவான் இருக்காங்க, சாஸ்திரம் இருக்கு. தவறு செஞ்சா தண்டனை இருக்குன்றதே தெரியாம அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க வாழ்க்கைய அவங்க அவங்க விருப்பப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.8. असत्यमप्रदिष्टं ते जगदासुरनीश्वरम् अभस्परसम्भूतं किमन्यत्कामहैदुकम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அதாவது ஏத்திஸ்டிக் பீப்புள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான்னு யாருமே கிடையாது, இந்த உலகம் அது பாட்டுக்கு தானே இயங்கிட்டு இருக்கு, இதுல வந்து ஒருத்தவங்க வந்து கடவுள் இருக்க ஒருத்தவங்க கிடையாது, அப்புறம் வந்து எதுக்குமே வந்து ஒரு ஆதாரம் எல்லாம் கிடையாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப நம்பிக்கையோட இருப்பாங்க. காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். அதாவது வெறும் லஸ்ட் தான் காரணம், அது தாண்டி வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்றதுனால அவங்க அதையே வந்து ஹைலைட் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இஷ்டப்படி அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.9. ஏதாம் திருஷ்டிமவஸ்தப்ய நஸ்தாத்மானோல்பபுத்தயக பிரபவத்யுக்ர கர்மானக க்ஷயாய ஜகதோஹிதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இப்ப பாத்தீங்கன்னா அப்படிதான், பகவான் மேல நம்பிக்கை இல்லாம என்ன பண்ணுவாங்க, ஒரு கண்ட்ரி முன்னெல்லாம் வந்து நம்ம இது சாஸ்திரப்படி அப்படின்னா ஒரு கிங் இருப்பாங்க, கிங்குக்கு வந்து யாரு வந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க, குரு இருப்பாங்க. குரு வந்து சாஸ்திரத்தை படிச்சவங்களா இருப்பாங்க. அவங்க கிங்குக்கு வந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க, இது நல்லது, இது தர்ம வழி, இதை இப்படிதான் செய்யணும். அப்ப கிங் அதுக்கு ஏத்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுவாங்க, அதை வந்து சிட்டிசன்ஸ் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ நாடு எப்படி இருக்கும், நல்ல வழியில ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகும், தர்ம வழியில இருக்கும். ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த மாதிரி யாரும் குருன்னு இல்லாம கிடையாது. அதே மாதிரி வந்து உலகத்தை ஆள்றவங்க வந்து இதுலயும் இருக்க ஸ்பிரிச்சுவல்லயும் இருக்கிறாங்களான்றதும் கிடையாது. அப்போ என்ன ஆயிடுது, அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாம போயிடுது. அப்போ அசுரகுணம் உள்ளவங்க என்ன பண்ணிடுவாங்க, இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். எல்லாத்துலயும், அதாவது எதுலயுமே ஒரு தர்மமே இருக்காது, அதர்மத்தை ரொம்ப சர்வ சாதாரணமா எல்லாருமே ஹியூமனா இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்க, அதாவது அசுரகுணம் உள்ளவங்க எதுக்கும் பயப்படாம தப்பையும் என்ன பண்ணுவாங்க, ரொம்பவே சர்வசாதாரணமா அவங்க செய்வாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.10. காமமாஸ்ரித்ய துஸ்பூரம் தம்பமான மதான்விதாக மோகாத் குருஹித் வாசக் ராகான் பிரவர்த்தந்தே சுசீவ்ரதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, ஏன்னா நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோம், மெட்டீரியல் வேர்ல்டுல அன்லிமிட்டெட் டிசைர்ஸ், இது இது எனக்கு இது ஒண்ணு கிடைச்சிருச்சு போதும் அப்படின்ற ஒரு எண்ணமே இருக்காது. இது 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 அடுத்தது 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 இப்படி என்ன திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். கர்வம், ஏதாவது ஒண்ணு அடைஞ்சிட்ட உடனே அதுல கர்வமும் வந்துடும். அப்புறம் பொய் கௌரவம், ப்ரைடா அப்படி நம்ம எல்லாத்துலயும் என்னது நம்ம பெஸ்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி பொய் கௌரவத்தோட கவர்ச்சி, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னென்ன ரொம்ப பிடிக்கும், திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து கர்வம் பொய் கௌரவம், இதுல வந்து அவங்களுக்கு ரொம்பவே விருப்பம் இருக்கும். அதுல வந்து அவங்க எப்படி இருப்பாங்க, மயங்கி இருப்பாங்க. எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடுமார்கள். நிரந்தரமற்ற பொருள்களால்
கவரப்படுகின்றனர். இங்க உள்ளது எல்லாமே நிரந்தரம் இல்லாதது இல்லைங்களா? நம்மளோட வாழ்வே என்னது? நிரந்தரம் இல்லாதது. இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு பிறவி. அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மனித பிறவிய நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதையில பகவான் சொன்னபடிக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி முக்தி அடையணும். மனதை பகவானிடம் செலுத்தணும். சென்சஸ பகவான் மேல என்கேஜ் பண்ணணும். அப்பெல்லாம் பண்ணோம்னா நம்ம இந்த பிறப்பு, இறப்பு அதுல இருந்து நம்ம வெளிய வந்துருவோம். ஆனா அது தெரியாம என்ன பண்ணிடுறாங்க அசுரகுணம் உள்ளவங்க, நிரந்தரமற்ற பொருள்களால் எதுவுமே அது நிரந்தரம் கிடையாது. போகும்போது எதையுமே எடுத்துட்டு போக போறது கிடையாது. இருந்தாலும் அந்த மாரி பொருள்கள் கவரப்பட்டு என்ன பண்றாங்க, அதுக்காக நெறைய பிரயத்தனம் பண்று, அதுல கிடைக்கல அப்படின்னா, அதுக்கான பாபங்களையும் செஞ்சு அத அடையறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கிடைக்குது? ந கஷ்டங்களே மிஞ்சும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.11 and 12. चिन्द चिन्तामपरिमेयाञ्च प्रलयान्तामुपाश्रिताः कामो भोगपरमा एतावदिति निश्चिताः आशाभास सदैर्भक्ताः कामक्रोधो परायणाः ईहन्ते कामभोगार्थं मन्यायेनार्थसञ्जयान् हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஒரே ஒரு கோல், அவங்களோட சென்சஸ் அவங்க கிராட்டிஃபை பண்ணிக்கணும். நல்லா சாப்பிடணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். சரிங்களா? அவங்களுக்கு என்ன விருப்பம், அது நல்லதா கெட்டதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு பிடிச்சதை நல்லா செஞ்சுக்கணும். இப்படியேதான் அவங்களோட தேவைகள் இருக்கும். அதாவது புலன்களை திருப்திப்படுத்துறது அது மட்டும்தான் அவங்களோட கோலா இருக்கும். இவ்வாறு வாழ்வின் இறுதி வரை உள்ளவர்கள் அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. அப்போ அவங்களுக்கு கவலை தான் மிஞ்சும். ஏன்னா எதுவுமே எல்லாமே டெம்பரவரி. எதை அடைஞ்சாலும் அதுல வந்து என்னது ஒரு திருப்தியே இருக்காது. அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சுருவாங்க, இன்னும் இன்னும் நிறைய அவங்க வந்து பிரயத்தனப்பட்டுக்கிட்டே கடைசியில என்னது கவலைகள்ல தான் அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி ஃபிளக்சுரேட்டா இருப்பாங்க. ஒரு திருப்தி, ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் இதெல்லாம் வந்து அவங்க வாழ்க்கையில கிடைக்காது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இவ்வாறான வாழ்வின் இறுதி வரை உள்ளவர்களது கவலைகள். ஏன்னா வந்து என்னது அன்லிமிட்டட் டிசையர்ஸ் இல்லைங்களா? மெட்டீரியல் வேர்ல்ட்ல எல்லாமே டெம்பரரியானது. அதுலயே அவங்க புலன்களை திருப்தி பண்ணும்போது அவங்களுக்கு என்ன கிடைக்கிறது இல்ல, கடைசியில மிஞ்சறது கவலைகள் தான். ஏன்னா ஒரு சிலது கிடைக்கும், ஒரு சிலது கிடைக்காது இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து கவலைகளை அளக்க முடியாதவையா இருக்கும் அவங்களுக்கு. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு நிறைய ஆசைகள் இருக்கும். காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி நிறைய லஸ்ட், அந்த லஸ்ட் கிடைக்கலன்னா கோபம். இது ரெண்டும் அவங்களுக்கு அதனாலதான் ஸ்ட்ரெஸ். கடைசியில என்ன ஆயிடும், கடைசியில ஸ்ட்ரெஸ்ல வந்து நிப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு பிடிப்பே இருக்காது. அப்ப அவங்களாம் அந்த மாதிரி வந்து அசுரகுணம் உள்ளவங்கலாம் காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்களது புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். அப்புறம் அவங்க அவங்களோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக என்ன பண்றாங்க, அதர்ம வழியில நிறைய செல்வங்களை அவங்க சேர்க்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.13 and 15. இதம் மத்திய மயா லப்த்வம் இமம் பிராப்யஸ்ய மனோரதம் இதமஸ்தீதமபி மே பவிக்ஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹத சத்ருர் ஹனிஷ்யே சாபரானபிஹி ஈஸ்வரோகமகம் போகி சித்தோகம் பலவான் சுகி आद्यो अभिजनवानस्मि योगोऽस्ति सत्रुषो मया यक्ष्ये दास्यामि मोदिष्य इत्यज्ञान विमोहिताः हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும். கால்குலேட்டிவா நிறைய பொருள் சேர்க்கறதுல அவங்களோட நேரம் ஃபுல்லா செலவு பண்ணுவாங்கல்ல, வாழ்க்கை ஃபுல்லா அதுலயே இவ்வளவு இருக்கு, இன்னும் இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி அதுக்கான விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில போகும்போது எதையுமே எடுத்துட்டு போக முடியாது இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு விஷயமும் குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது ஸ்பிரிச்சுவலான ப்ராக்ரஸ் தான். அதுதான் நம்மளோட கடமையே. அப்போ இன்னொன்னு என்னன்னா, ஸ்பிரிச்சுவலா யாரு குழந்தைங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்களால லைஃப்ல எந்த ஒரு சுச்சுவேஷனும் ஃபேஸ் பண்ணி அவங்களால நல்லா வர முடியும். மேல வந்து அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். அப்ப இது இல்லாம என்ன பண்ணிடுவாங்க, சொத்தெல்லாம் நிறைய சேர்த்து வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க மேல சொல்லி செய்வாங்க.
அப்போ ஒரு குழந்தை வந்து நல்ல திறமைசாலியா இருந்ததுன்னா அது என்ன பண்ணும், அதுவே அது வாழ்க்கை நல்லபடியா பார்த்துக்கும் இல்லைங்களா? திறமை இல்லாத குழந்தைகளுக்கு சேர்த்து வச்சு என்னது பிரயோஜனம் இல்ல. 2வது சுக்ருத்திப்படி வறுமை அனுபவிக்கணும் இருந்ததுன்னா அது கண்டிப்பா அந்த வறுமைய அனுபவிச்சுதான் ஆகும் அந்த லிவிங் என்டிட்டி. அப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரியாம என்ன பண்றாங்க, நிறைய கால்குலேட் பண்ணி இது அது நிறைய சேர்த்து வைப்பாங்க. கடைசியில இவங்களும் போகும்போது எதையும் எடுத்துட்டு போக முடியாது, குழந்தைங்களாலயும் அதை வந்து தக்க வச்சுக்க முடியுமான்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களே நிறைய அசுர குணம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வாழ்நாள் முழுக்க அவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், இன்னும் என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்ற மாதிரியும் யோசிப்பாங்க. அதான் நிறைய எனிமீஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வந்து நான் வந்து அவங்கள நான் வந்து கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து என்னது விரோதத்தெல்லாம் வளர்த்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு பாத்தீங்கன்னா கம்சன் அவங்கள வந்து நம்ம பாக்குறோம். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க தங்கச்சி மேல ரொம்பவே அவங்க என்ன பண்ணாங்க, பாசமா இருந்தாங்க. நான் தேர் ஓட்டுவேன் என் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லி தேர் ஓட்டிட்டு வந்தாங்க. ஆனா ஒரு அசுரி வந்து என்ன சொல்லுது, அந்த அசுரியில வந்து அவங்களுக்கு கேக்குது, இந்த மாதிரி 8வது குழந்தை, உன்னோட தங்கையோட 8வது குழந்தை உன்னை வந்து உன்னோட மரணத்துக்கு காரணமா இருக்கும் அப்படின்றத கேட்ட அடுத்த நிமிஷம் அசுரகுணமா அவங்களுக்கு மாறிடுது இல்லைங்களா? அப்ப என்ன பண்றாங்க அவங்க, அவங்க தங்கைய வந்து கில் பண்ண போறாங்க, கொலை பண்ண போறாங்க. அந்த மாதிரி என்ன ஆயிடுது, அப்புறம் கிருஷ்ணர் தான் வந்து தன்னை அதாவது 8வது குழந்தைய தான் கொல்ல போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, பகவானை வந்து கொலை பண்றதுக்காக என்ன பண்றாங்க, நிறைய அசுரர்கள் எல்லாம் ஏவி விடுறாங்க இல்லைங்களா? அப்போ என்ன நினைக்கிறாங்க அவங்க, அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்னு ரொம்ப விரோதத்தை வளர்த்துக்கிறாங்க சில அசுரகுணம் உள்ளவங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்றத பாக்குறோம். எப்பயுமே அவங்க எப்படி இருப்பாங்களாம், நான் தான் இறைவன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் நானே அனுபவிப்பாளன், என்ஜாயர் அப்படின்றதையும் அவங்க வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. நான் தான் ஸ்ட்ரென்த், நான் பலமுடையவன் அப்படின்லாமும் இருப்பாங்க, மகிழ்ச்சியாவும் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து யாருக்கு பொருந்தும்னு பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு அவங்களுக்கு பொருந்தும். அவங்க என்ன சொன்னாங்க, என்னதான் இறைவனா வழிபடணும் அப்படின்னு சொல்லி 3 உலகத்தையும் என்ன பண்ணாங்க, எல்லாரையுமே தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து அவங்க அவங்களே வந்து வழிபட சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அவங்க பிரம்மா கிட்ட வரம் வாங்கினாங்க இல்லைங்களா? அதனோட பலனா அவங்களுக்கு அந்த சக்திகள் எல்லாம் கிடைச்சது. அப்போ பிரம்மா எதுக்காக அந்த சக்தியை கொடுத்தாங்க, அவங்க சென்சஸையும் மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி தவம் இருந்தாங்க, அதுக்கான பலனா அவங்களுக்கு வரம் கிடைச்சது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் தான் அனுபவிப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப என்னது அதர்மம் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க, பலசாலியா இருக்கேன் அப்படின்லாம் நினைச்சு ஹிரண்யகசிபு என்ன பண்ணாங்க, ரொம்ப அதர்மம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னாச்சு, நரசிம்ம பகவான் வந்து அவங்கள வதம் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியும் அசுர குணம் உள்ளவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்ற சக்தியுடனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை அப்படின்றதும் அவங்களுக்கு தோணும். அதாவது நல்ல இதுக்கு வந்து ராவணன் அவங்கள வந்து உதாரணமா நம்ம இங்க எடுத்துக்கலாம். நல்லா அவங்களுக்கு என்னது நிறைய என்னது அவங்களோட தம்பிகள் எல்லாருமே பையன் இந்திரஜித் அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க இல்லைங்களா? குபேரன், சாரி குபேரன் கிட்ட இருந்து அவங்க வந்து செல்வத்தை வந்து அபகரிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களோட பிரதர் மாதிரி வருவாங்க குபேரன், அவங்க கிட்ட இருந்து என்ன பண்ணிடுவாங்க, அவங்களோட செல்வத்தை அவங்களோட அந்த விமானத்தை கூட எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்ப செல்வம் எல்லாம் அவங்க கிட்ட வந்துரும், யார்கிட்ட, ராவணன் கிட்ட. அதுக்கப்புறம் கும்பகர்ணன், அப்புறம் வந்து விபீஷ்ணன், இவங்களும் அவங்களோட பிரதர்ஸ், அவங்களோட சப்போர்ட்டோட அவங்க என்ன பண்றாங்க, செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். என்னை போன்ற சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா நம்ம டிவோட்டிஸ்க்கு என்ன தெரியும், பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம்ன்றது தெரியும். He is the supreme personality of God, he is the supreme enjoyer, supreme controller, எல்லாமே பகவான்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த உலகத்தெல்லாம் படைச்சது பகவான் தான், இதெல்லாம் நம்மளால படைக்க முடியுமா? அப்புறம் சூரியன் எல்லாமே பிளானட்ஸ்ல என்ன பண்ணுது, அதோட இடத்துல அது கரெக்டா வேலையை இல்லைங்களா? அதே மாதிரிலாம் நம்மளால செய்ய முடியுமா? முடியாது. அப்ப யார் இருக்கா, பகவான் இருக்காங்க, அவங்களோட கண்ட்ரோல்ல தான் எல்லாம் இருக்கு அப்படின்றத ஒரு டிவோட்டியால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்ப பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஆனா பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்க, அசுர குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.16 and 16.17. அநேக சித்த விப்ராந்த மோகஜால சமாவ்ருதாக
प्रसक्ता काम भोगेषु वदन्ति नरकेषु सौ आत्मसंभाविदा आत्मसंभाविदा सप्ता धनमान मदान्विदाः यजन्ते नाम यज्ञैस्ते तम्बेना विधि पूर्वकम्. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். அப்போ நிறைய கவலைகள். ஏன்னா எப்பயும் எதையாவது ஒண்ணு அடையணும்ன்ற ஒரு எண்ணம், அதுக்கப்புறம் அது கிடைச்சதுன்னா ஒரு சந்தோஷம், கிடைக்கலையா ஒரு கவலை, இல்லைங்களா? ஒரே போராட்டமா இருக்கும். அநேக கவலைகளால் குழப்பமுற்று தெளிவா இல்லாம என்ன பண்ணுவாங்க, எதையாவது ஒண்ணு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, இல்லைங்களா? மோகத்தின் வலையில், மோகத்துல அவங்க சூழப்பட்டு எப்படி இருக்காங்க, புலன் இன்பத்தில் பலமாக பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். புலன் இன்பத்துல அவங்க நிறைய பற்றுதல் வைக்கிறதுனால என்ன ஆயிடுது, நரகத்துல வீழ்ச்சி அடைகிறாங்க. எதனால வீழ்ச்சி விடுறாங்க நரகத்துல அப்படின்னா, அவங்க அவங்க விருப்பப்பட்டது கிடைக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. தர்மம் பண்ணியாவது அது வந்து நம்ம அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க, இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, நரகம் கிடைக்குது அப்படின்றத பாக்குறோம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். சில சமயம் என்ன பண்ணுவாங்க, பேரளவு கர்வத்துக்காக நான் வந்து இவ்வளவு பெரிய யாகம் பண்றேன் அப்படின்ற ஒரு பெருமைக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்க நிறைய யாகங்கள்லாம் அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு அவங்க கிட்ட இருக்கிற நிறைய செல்வத்தாலும் பொய்யான கௌரவம் நிறைய வந்து என்னது, தன்னை வந்து பெரிய இதுவா காமிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் ப்ரைடோட இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலும், அதுக்கப்புறம் தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் எப்பயும் இப்படி ப்ரைடா இருப்பாங்க. ப்ரைட் இல்ல, அதாவது என்ன, அகங்காரத்தோட இருப்பாங்க. சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் சாஸ்திரம் சொன்னபடிக்கு நடக்காம பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். கர்வத்துக்காக யாகங்களை அவங்க செய்வாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.18 अहंकारं बलं दर्पं कामां क्रोधञ्च संवृदाः मामात्मपरदेहेषु प्रदद्विषन्तोऽप्यसूयगा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதாவது என்ன பண்ணாங்க, எல்லாருக்குள்ளயும் யாரு இருக்கா, பகவான் இருக்காங்க, சூப்பர் சோலா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு லிவிங் என்டிட்டின்னு இருந்தா அதுக்குள்ள யாரு இருக்காங்க, பகவான் சூப்பர் சோலா இருக்காங்கன்றத நம்ம பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்றாங்க, அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபம் இந்த குணத்தோட இருக்கிற அசுரர்கள் என்ன பண்றாங்க, அசுர குணத்துல உள்ளவங்க தன்னோட உடல்ல உள்ள பரமாத்மாவையும் அவங்க என்ன பண்றாங்க, அதர்ம வழியில போயிட்டு கஷ்டப்படுத்துறாங்க. அதே மாதிரி அவங்க கஷ்டப்படுத்தும் போது மத்தவங்களும் பாதிக்கப்படுறாங்க, இல்லைங்களா? அப்ப பிறர் உடம்பில் விட்டுள்ள பரமபுருஷனான பகவானிடம் பொறாமை கொண்டு அப்ப என்ன பண்றாங்க, உண்மையான மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதாவது இங்க பாத்தீங்கன்னா சிசுபாலன் அவங்களோட ஒரு ஸ்டோரி இங்க பாக்கலாம். அதுல எப்படின்னு பாத்தீங்கன்னா, சிசுபாலன் வந்து பிறக்கும் போது 3 கண்ணு 4 கையோட அவங்க வந்து பிறப்பாங்க. உடனே அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்போ ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வரும். யாரு வந்து குழந்தைய தொடுறாங்களோ அப்ப அவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து குழந்தைய தொடும்போது அவங்க நார்மல் ஹியூமனா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களாலதான் அவங்களுக்கு மரணம் ஏற்படும் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்ப கிருஷ்ணர் வந்து குழந்தைய பாக்குறதுக்காக வருவாங்க. அப்போ 2 கண்ணு 2 கையோட அந்த குழந்தை மாறிடும். உடனே அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடும், அப்ப கிருஷ்ணராலதான் இந்த குழந்தைக்கு மரணம் வரும் அப்படின்ட்டு. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, என்னோட குழந்தைய வந்து நீ வந்து தண்டிக்க கூடாது அப்படின்னோடனே 100 தப்பு செய்யற வரைக்கும் நான் வந்து தண்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து சொல்லுவாங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, சிசுபாலனுக்கு வந்து ரொம்ப வந்து பகவான் மேல ஒரு வெறுப்பு, பார்த்தாலே வெறுப்பு. அதுக்கப்புறம் அவங்க நினைச்சாலும் வெறுப்பு. அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையை பார்த்தா பகவான் மேல ஒரு ஒரு இது இல்லாம என்னது விரோதம், கண்மூடித்தனமான விரோதம். அவங்களுக்கு மரியாதை கிடைச்சா தப்பு, அவங்க நினைச்சா அவங்களுக்கு மேல கோவம் வர்றது, பார்த்தா பிடிக்காது, அந்த மாதிரி ரொம்ப விரோத தன்மையோட அவங்க வந்து இருக்காங்க.
அப்போ என்ன ஆகுது? அ அ நெறைய தப்புக்கள்லாம் அவங்க பண்றாங்க. அப்போ அது என்ன ஆயிடுது, ஒரு தடவ இந்த ராஜசூய யாகம் பண்ணும்போது, நெறைய பேர் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த அரண்மனையில அந்த யாகம் நடக்கும்போது அவமானப்படுத்திடுறாங்க. பகவானும் அந்த கோபம் வருது இல்லைங்களா? அந்த கோபத்துல தான் என்ன செய்யணும்னு தெரியாம 100 தப்புக்கு மேல என்ன பண்ணிடுறாங்க, அவங்க செஞ்சுடுறாங்க. 100 தப்பு தாண்டின உடனே என்ன ஆயிடுது, சுதர்சனம் வந்து அவங்கள வதம் பண்ணிடுது, கில் பண்ணிடுது. சரிங்களா? அப்ப அந்த கோபம் வரும்போதே நம்மளுக்கு எது நல்லது, கெட்டதுன்றது தெரியாம நம்ம என்ன பண்ணிடுவோம்? அதர்ம வழியில நம்ம போயிடுவோம். அதனால தான் கோபத்த நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் யார் மேலயும் விரோதம் வச்சுக்க கூடாது. விரோதம் வச்சுக்கிட்டா அதுவும் என்னது நம்மளுக்கு நல்லதில்ல அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இதுதான். அப்ப என்ன ஆகுது? தன்கிட்ட உள்ள சூப்பர் சொல்லியும் அவங்க கஷ்டப்படுத்திக்கிறாங்க. பிறர் உயிர்கிட்ட உள்ள சூப்பர் சொல்லியும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க? கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.19. தானகம் விசதக க்ரூரான் சம்சாரேசு நராதமான் ஷிபாம் யஜஸ்ரமசுபான் ஆசுரீஸ்வேவ யோனிஷோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்கள் எப்பயும் பொறாமைப்பட்டுட்டு கம்பேஷனே இல்லாம இருக்காங்க இல்லைங்களா? யாருகிட்டயும் கருணையோட இல்லாம இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ள கடைநிலை மனிதர்கள் ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட், ஜட வாழ்வுன்றது மெட்டீரியல் வேர்ல்ட், இதுக்குள்ளே என்ன பண்ணிடுறாங்க, நிரந்தரமா அவங்கள வச்சிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஜட வாழ்வு என்னும் கடலில், மெட்டீரியல் வேர்ல்டுல பல்வேறு அசுர இனங்களுக்குள், அந்த அசுர குணத்தோட இருக்கும்போது யார் எப்படி இருக்கணும், அசுர இனங்களுக்குள்ளார இருக்கிறாங்க. நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அப்போ இந்த அசுர குணத்துல இருந்து நம்ம என்ன பண்ணிடணும், நம்மள வெளியில கொண்டு வந்துடணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.20. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. 16.20. ஆசுரிம் யோனி மா வன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மா அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்தி அதமாம் கதிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. பகவான் என்ன சொல்லிட்டாங்க, அசுர குணத்தோட இருந்தா என்னைக்கும் என்கிட்ட வர முடியாது அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதுவும் மட்டும் இல்லாம என்னது, மீண்டும் மீண்டும் இங்க பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும், அது ஒரு நல்ல ஒரு பிறவியும் இருக்காது. அசுரத்தனமான பிறவிதான் கிடைக்கும். அதுலயே வந்து பிறந்துகிட்டே இருப்பாங்க. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். ஹெல்லிஷ் பிளானட் வரைக்கும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க. அப்போ அதர்மம் தெரிஞ்சுன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த பக்கமே போகக்கூடாது. அதே மாதிரி அசுரத்தன்மைகள் நம்ம கிட்ட இருந்ததுன்னா அதையும் நம்ம நீக்கிடணும். நீக்கலைன்னா இதுதான் அவங்களுக்கான ரிசல்ட்டா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.1. திரிவிதம் நரகஸ் ஏதம் வாரம் நாசனம் ஆத்மனக காமக்ரோதஸ்ததா லோபக தஸ்மாத் இதேதத்ரயம் யஜேத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்க பாக்குறோம். காமம், கோபம், பேராசை இவை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். நரகத்துக்கு போறவங்க எப்படி இருப்பாங்க, காமம் லஸ்ட் அதிகமா இருக்கும், கோபம், பேராசை, இது 3 இருந்ததுன்னா நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளா அது வந்து பார்க்கப்படுது. அப்புறம் இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். பகவான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்னது, காமம், கோபம், பேராசை, இது 3 வந்து நரகத்துக்கு கொண்டு போற பாதை. ஆனால் இது ஆத்மா ஆத்மா யார் ஒருத்தவங்க கிட்ட இருக்கோ அதை என்ன பண்ணிடணும், அதை எராடிகேட் பண்ணிடணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். சரிங்களா? இதுவும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் 16 சாப்டர்ல. காமம், கோபம், பேராசை ஆகவே நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்த்து இதன்படிக்கு நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 16.22. ஏதேர் விமுக்தக கௌந்தேய தமோத்வாரை ஸ்திரிபீர் நரக ஆசரத் யாத்மனக ஸ்ரேயக ததோ யாதி பராங்கதிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் இதுல இருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும், தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை
செல்ஃப் ரியலைசேஷனுக்கான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனா இருக்கணும். செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன் என்னது? அதாவது ஆத்மா வேறு, இந்த கிராஸ் பாடி வேறு. சரிங்களா? அந்த ஜட உடல் வேறு, ஆத்மா வேறுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இந்த முக்குணங்கள்னால ஆத்மாவுக்கு இங்க பந்தங்கள் ஏற்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, அப்ப அந்த குணங்கள்ல எல்லாம் தெய்வீக குணங்களா மாத்திக்கிட்டு, அதுக்கப்புறம் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ், மனதையும் சென்சஸையும் பகவான் மேல நிலைநிறுத்தி பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது என்ன ஆகுறாங்க? அவங்க இந்த நரகம் அப்படின்ற வாயில இருந்து அவங்க தப்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். பரம இலக்கு யாரு? பகவான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்போ என்ன மாதிரி செயல்கள் செய்யணும்? டிவோஷனல் சர்வீஸ், வேற எதுவுமே கிடையாது. மனதையும் சென்சஸையும் பகவான் மேல நிலைநிறுத்தி டிவோஷனல் சர்வீஸ் செஞ்சோம் அப்படின்னா தன்னுணர்வு நமக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் படிப்படியா நம்ம பகவானை அடைய முடியும். அப்போ நம்ம நரகத்துக்கான வாயில்கள் நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.23. ய சாஸ்திர விதி முத்ருஜ்ய வர்த்ததே காமகாரதக நச சித்திமவாப்னோதி ந சுகம் ந பராங்கதிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, இப்ப பகவான் சொன்ன விஷயத்தெல்லாம் புறக்கணித்துட்டு தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. பக்குவம் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது, பகவானையும் அடைய முடியாது. அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. யாருக்கு? அசுரகுணம் உள்ளவங்களுக்கு. அப்ப நம்ம கிட்ட உள்ள அசுரகுணத்தை எல்லாத்தையும் நீக்கிட்டு பகவான் சொன்னபடிக்கு தெய்வீக குணங்களை வளர்த்துக்கிறதன் மூலியமா செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனா இருந்து நம்ம என்ன பண்றோம்? டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம், பகவானை நம்ம அடையிறோம். அது இல்லாம பகவத்கீதை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? பக்குவமும் இருக்காது, சுகமும் இருக்காது, பகவானையும் அவங்க அடைய முடியாது. ஏன்னா பகவான் கிட்டதான் என்னது? பிளிஸ். ஆத்மாவோட நேச்சர் என்ன? சச்சித் ஆனந்தம். சுகம் அப்படின்றது என்னது? ஆனந்தம் இல்லைங்களா? அதாவது கவலைகள் இல்லாத நித்தியமான சந்தோஷம். அது யாருக்கிட்ட இருக்கு? பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.24. தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய காரிய விவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் இகார்ஹசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது பிரேயர் சொல்லிடுறீங்களா மாதாஜி? சொல்லிடுறேன் மாதாஜி. ஓம் தஸ்ய திதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வாசுர சம்பத் விபாக யோகோ நாம ஷோடசோத்யாயः. ஹரிஹி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது கடமை என்றும் எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஸ்கிரிப்சர்ஸ் ரொம்ப முக்கியம். நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு இல்லைங்களா? வேதங்கள், உபனிஷத்கள், புராணங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு இதிகாசங்கள். அததான் நம்மளுக்கு என்ன பண்ணுது? நம்மளுக்கு நன்மை எது, தீமை எது, தர்மம் எது, அதர்மம் எது அப்படின்றத நம்மளுக்கு சொல்லும். சரிங்களா? எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் தானாவே படிச்சு தெரிஞ்சுக்கலாமான்னா கிடையாது. யார் மூலியமா தெரிஞ்சுக்கணும்? குருவின் மூலியமா தெரிஞ்சுக்கணும். பகவானும் அவதாரம் எடுக்கும்போது குருவின் மூலியமா தான் என்ன பண்றாங்க? தெரிஞ்சுக்கிறாங்க. பகவான் தான் வேதத்தை கொடுத்ததே. ஆனாலும் பகவான் என்ன பண்றாங்க? குருவை சார்ந்து என்ன பண்றாங்க? அவங்க அவதாரங்கள்ல நம்மளுக்கு எடுத்துக்காட்டா இருக்காங்க. அப்போ யார் மூலியமா தெரிஞ்சுக்கணும்? குருவின் மூலியமா நம்ம சாஸ்திரங்களை தெரிஞ்சுக்கணும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்ப சாஸ்திரத்துல குருவோட கைடன்ஸ்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு அதன் படிக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தோம்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம்? கஷ்டம்ன்றது நம்ம வாழ்க்கையில இருக்காது, அசுரகுணம் இருக்காது, ஹெல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது, நரகம்ன்றது இருக்காது, அப்புறம் நம்மளுக்கு துன்பம்ன்றது இருக்காது. அப்போ நம்ம தெய்வீகமான விஷயங்களை சாஸ்திரத்தில் தர்மப்படி செய்யும்போது நம்மளுக்கு நித்தியமான சந்தோஷம், பகவானே நம்மளுக்கு கிடைப்பாங்க. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெய்வ அசுர குணங்களை பத்தி நம்ம இந்த சாப்டர்ல பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தரூபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. श्रीला प्रभुपाद की जय. हरे कृष्ण.